Hi friends, இன்னைக்கு நான் பார்க்க போகிறது ப்ளூடூத் ஹெட்செட் அன்பாக்சிங் வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொரியர் வந்திருக்குது. இந்த கொரியர் எப்படி ஓப்பன் பண்ணுறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இதில் ஓப்பன் பண்ணி இதோட ஸ்பெசிஃபிகேஷன், அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் இந்த ஹெட்செட்லாம் எப்படி யூஸ் பண்ணுறது, இதோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன பாருங்கள். போல்ட் ஆடியோ FXCharge பிளாக். இது போன்ற புதிய அப்டேட்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள டிஎஸ் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். 2 கலர் அவைலபிள். ஒன்று வந்து பிளாக்கு, இன்னொன்று வந்து க்ரீனு. இந்த போல்ட் ஆடியோ வந்து இப்போ எப்படி ஓப்பன் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த ஹெட்செட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பாக்ஸில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குதுன்னு ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா HD டீப் பேஸ் அண்டு 3D அக்கோஸ்டிக்ஸ். ஓகேங்களா, இதில் 1 இயர் வாரண்ட்டி இந்த ஹெட்செட்டுக்கு. அது இல்லாத பில்ட்-இன் மைக், அதாவது வித் மைக்கோட வருது, ஃபுல் கிளாரிட்டியோடு இருக்குது. எக்ஸ்ட்ரா பேஸ், ஸோ அந்த காலத்திலலாம் டேப் ரெக்கார்ட் செட்டில் வச்சுருப்பீங்கள்ல, பேஸ் எக்ஸ்ட்ரா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அந்த குவாலிட்டியும் இதில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பில்ட்-இன் மைக்ரோ ஊஃபர்ஸும் இதில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த ஹெட்செட் பார்த்தீங்கன்னா நல்லா யூஸ் பண்ணலாம். இதில் வேறு ஏதாவது ஸ்பெஷல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கஸ்டமர் கேர் நம்பரு, கம்ப்ளைண்ட் ஐடி எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், மேட் இன் சீனா, அதாவது இது சைனா ப்ராடக்ட் தான். கம்ப்ளைண்ட் நம்பரும் இருக்குது, மெயில் ஐடி இருக்குது. ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ்னாலும் அவங்களுக்கு நீங்கள் கம்ப்ளைண்ட்டும் இதில் பண்ணலாம். ஸோ இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணுறேன். இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் பாருங்கள், வேறு ஏதாவது ஸ்பெசிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உள்ளே சொல்கிறேன். இந்த ப்ளூடூத் ஹெட்செட் வந்து ஒயர்லெஸில் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். அதனால் மேக்ஸிமம் இப்போ எல்லாம் ஒயர்லெஸ் ஹெட்செட் மாறிட்டு வராங்க. அது ஒயர் மாதிரி போட்டு யூஸ் பண்ணுற மாதிரிலாம் இப்போ யாரும் கிடையாது. ஃபஸ்ட்டு ஒயர் இதுக்கு மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாமே ஒயர் இல்லாமல் ஹெட்செட்டு, அதாவது 2 இதில் வரும்போது இது வந்து லேட்டஸ்ட். இப்போ இது மட்டும் தான் வந்திருக்கு. இப்போ வந்து இது லேட்டஸ்ட் டெக்னாலஜி வந்துருக்குது. இதில் பாருங்கள், போல்ட்டோட என்னென்ன அசசரிஸ்ன்ற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் எக்ஸ்ட்ரா அந்த ஏரில் வைக்கிற 2 ஸ்பேர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட யூசர் மேனுவல், எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்கு மேனுவல் கேட்லாகும் கொடுத்துருக்காங்க. இந்த கேட்லாக் யூஸ் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது டவுட் வந்தால் உங்களுக்கு எதாவது செக் பண்ணுறதா இருந்தால். அடுத்தது இந்த ஹெட்செட் யூஸ் பண்ணுறதுக்கு சார்ஜர். இது பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டு இப்போ ஃபோன் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு வர ஃபோனுக்கு ஒரு ஹெட்செட்லாம் இது மேட்ச் ஆகாது. இது வந்து நியூ டைப், அதாவது இப்போ வர ஆண்ட்ராய்டு ஃபோன்லாம், அப்டேட்டட் ஃபோன்லாம் வருது பார்த்தீங்களா, அந்த இதுக்கு தகுந்த மாதிரி இது மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் ஹெட்செட்டு, போல்ட் ஆடியோ ஹெட்செட்டு. இந்த போல்ட் ஆடியோ ஹெட்செட் நியூலி லான்ச்டு போல்ட் ஆடியோ FXCharge வித் ENC ஹெட்செட். இது பார்த்தீங்கன்னா 32 ஹவர்ஸ் ப்ளே ஹவர்ஸ் டைமு. 32 ஹவர்ஸ் ப்ளே ஹவர்ஸ் டைமு. 5 மினிட்ஸ் நீங்கள் சார்ஜ் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், 7 ஹவர்ஸ் நீங்கள் பேசலாம். அதாவது போல்ட் வந்து ஃபாஸ்டஸ்ட் சார்ஜரும் கூட. இது ஃபாஸ்டஸ்ட் சார்ஜரும் கூட. நாய்ஸ் கேன்சல் பண்ணுது. அதாவது இப்போ நீங்களே கூட வீடியோவை யூஸ் பண்ணுறதா கூட இது யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடியோ எடுத்து போடும்போது உங்களுக்கு பக்கத்தில் ஃபேன் ஓடுறது, வேறு ஏதாவது மோட்டர் ஓடுற சவுண்டு, பஸ் ஓடுற சவுண்டு, பக்கத்தில் 2 வீலரில் போகும்போது அந்த சவுண்டில் அது வராது. ஸோ அந்த இதெல்லாம் அவாய்ட் பண்ணுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூடூத் ஒயர்லெஸ் ஏர்ஃபோன் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 கலரில் இருக்குது. ஒன்று வந்து பிளாக்கு, இன்னொன்று வந்து க்ரீன் கலர். இதோட பிராண்ட் நேம், அதாவது ஃபுல் டீட்டெயில் ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, பிராண்ட் நேம் வந்து போல்ட் ஆடியோ ப்ரோ பேசஸ், மாடல் நேம் வந்து ப்ரோ பேஸ், FXCharge க்ரீன், ஃபேக்டர் வந்து இன்இயர் டைப்பு, ஒயர்லெஸ் வித் ப்ளூடூத் டைப். ஒயர்லெஸ் வித் ப்ளூடூத் டைப்பு. இது பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்கள் காதில் வைக்கிறதே தெரியாது. வச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ஹெட்செட்டில் பாருங்கள், ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இதில் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, காதில் கரெக்டாக அந்த உள்ளே வர இன்செட்டில் வந்து கரெக்டாக வைக்கணும். வச்சிங்களா உங்களுக்கு காதில் பெயின் இருக்காது. ஸோ இப்போ இதோட ஸ்பெசிஃபிகேஷன்லாம் பார்த்துருப்பீங்க. வேறு ஏதாவது டவுட்னா கேளுங்க. ஒயர்லெஸ் ப்ளூடூத், இது வந்து 5.2 இன்லைன் டூயல் மைக்கு. இது வந்து வாட்டர் ரெசிஸ்டன்ட் ப்ரூஃப்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக தண்ணியில் போடலாமான்னு கேட்க முடியாது. சைடில் வர இதெல்லாம் வந்து தண்ணியில் பட்டாலும் ஒன்றும் பிரச்சனை வராது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேறு என்ன ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், ரைட் சைடு, இது வந்து லெஃப்ட் சைடு. ஸோ எந்த சைடு போடுறதுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த போல்ட் ஆடியோன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, இது வந்து ரைட் ஹேண்ட் சைடும். இந்த வால்யூம் பட்டன் ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே இருக்குது பாருங்கள், ப்ளஸ்ஸு, இது மைனஸு, இது வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு. அப்புறம் இது வந்து C டைப் சார்ஜரு. இந்த C டைப் சார்ஜர் பாருங்கள், இதை லைட்டாக இதை ப்ரெஸ் பண்ணி இப்படி இழுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூவ் ஆகிடுச்சு. இப்போ இதில் நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். அதாவது 5 மினிட்ஸ் சார்ஜ் பண்ணாவே 7 ஹவர்ஸ் நீங்கள் வந்து சாங்ஸ் கேட்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பெசிஃபிகேஷனில்.
ஸோ இதில் வேறு யாராவது இந்த ஹெட்செட் யூஸ் பண்ணுறாங்க கூட உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்டில் சொல்லணும்னு ஆசைப்பட்றாங்க சொல்லுங்கள். ஏன்னா நானும் இப்போ தான் புதுசாக வாங்கியிருக்கிறேன். இது உங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லும்போது வேறு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து 100 ரூபீஸ் வவுச்சர். இது வந்து ஸ்கேன் த QR கோட் அண்டு விசிட் பண்ணணும். அதாவது boultadia.web வெப்சைட்டில் போயிட்டு ரிவார்ட்ஸில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த QR கோடு இதை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணலாவே 100 ரூபீஸ் வவுச்சர் கிடைக்கும். இந்த 100 ரூபீஸ் வவுச்சர் வந்து QR கோட் ஸ்கேன் பண்ணிட்டு இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ரிவார்ட்ஸில் எடுத்துக்கலாம் இந்த பாயிண்ட்டை. ஸோ இது கொடுத்துருக்காங்க. அடிஷ்னலாக சி டைப் சார்ஜர் இருக்குன்னு சொன்ன மாதிரி தான் இப்போ லேட்டஸ்ட்டாக வர எல்லா ஃபோன்லையுமே சி டைப் சார்ஜர் தான். ஜஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் இது அவ்வளோதான். இதை சி டைப் சார்ஜர் சொல்லிவிட்டு வேறோட ஹெட்செட் வச்சுருக்கீங்களா, உங்கள் மொபைலுக்கான சார்ஜர் போட்டிருக்கீங்களா, அந்த போர்ட்டை கழட்டிட்டு இந்த இதை இன்செர்ட் பண்ணிட்டீங்களா உங்களுக்கு சார்ஜ் ஆகிடும். ஸோ அவ்வளோதாங்க இந்த போல்ட் ஆடியோட ஹெட்செட்டு. இது எப்படின்னா ஜஸ்ட் இந்த பவர் பட்டன் இருக்குது பார்த்துங்க. இதான் சென்டரில் இருக்கிறது பவர் பட்டனு. இந்த பவர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்களேன், பாருங்கள் இதுமாரி ரெட்டு ப்ளூ அப்படி அலர்ட் ஆகிட்டே இருக்கும். இந்த ரெட்டு ப்ளூ அலர்ட் ஆகிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் செல்ஃபோனில் உங்கள் செல்ஃபோனில் வந்து ப்ளூடூத்தை ஆன் பண்ணணும். ஆன் பண்ணின்னு வச்சுங்களேன், இப்போ உங்கள் செல்ஃபோனில் ப்ளூடூத் ஆன் பண்ணணும். இப்போ உங்கள் மொபைலில் ப்ளூடூத்ன்ற ஆப்ஷனை ஆன் பண்ணுங்கள். இப்போ உங்கள் மொபைலில் இங்கே பாருங்கள், உங்கள் மொபைலில் வந்து ப்ளூடூத் ஒன்று ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி ஆன் பண்ணுங்கள். அதை டச் பண்ணின்னு வச்சுக்கோங்களேன், ப்ளூடூத் ஆன் ஆகும். அதை ஆன் பண்ணதுமே இப்போ சர்ச் பண்ணிவிட்டு இதில் காமிக்க பாருங்கள், கீழே பாருங்கள் அவைலபிள் டிவைஸ். இது ஏற்கனவே பேர்டு டிவைஸில் போய்ட்டு செக் பண்ணிட்டு இருக்காதீங்க. அந்த பேர்டு டிவைஸ்ன்றது ஏற்கனவே நீங்கள் கனெக்ட் பண்ணது. ஸோ அவைலபிள் டிவைஸ் பார்த்தீங்கன்னா போல்ட் ஆடியோ ப்ரோ பேஸ். இதோட மாடல் நேம் வந்து ப்ரோ பேஸ். இப்போ இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்போ பேர் ஆகும். பேர் ஆப்ஷனை கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி பேர் வித் போல்ட் ஆடியோ ப்ரோ பேஸ்ன்னு கேட்குது. அலோ அசஸ் டு யுவர் கான்டாக்ட் கால் ஹிஸ்ட்ரி அப்படின்னு கேட்குது. ஸோ எல்லாத்தையும் ஓகே இது டெக் பண்ணிட்டு பேர் கொடுங்க. பேர் கொடுத்தீங்கன்னா இப்போ பாருங்கள் கனெக்டட். அதாவது பேட்ரி எவ்வளோ இருக்குது பார்த்துங்க, 80% பேட்ரி இருக்குது இப்போ. ஸோ 80% யூஸ் பண்ணிட்டால் இந்த லைட் ஆஃப் ஆகிடும் உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு கனெக்ட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் மற்றவர்களுக்கும் உங்கள் நெருங்கிய நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். அதனால் ஷேர் செய்யவும். இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான்